இந்த வீடியோவில் நாம் seismometer பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். எர்த்குவாக்ஸ், வால்கனிக் எரப்ஷன், எக்ஸ்ப்ளோஷனால் ஏற்படக்கூடிய கிரவுண்ட் நாய்ஸஸ் அண்ட் ஸ்டேக்கிங்க்கு ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடிய டிவைஸ் தான் seismometer. seismometer கூட டைமிங் டிவைஸும் ரெக்கார்டிங் டிவைஸும் சேர்ந்து seismograph ஃபார்ம் பண்ணுது. இந்த டிவைஸோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா பேப்பர்லையும் இல்லை ஃபிலிமாவும் ரெக்கார்ட் பண்ணப்படுது. ரெக்கார்ட் பண்ணக்கப்புறம் அதை டிஜிட்டலாக ப்ராசஸ் பண்ணப்படுது. அதுக்கு பேர் seismogram. இந்த டிவைஸில் கிடைக்கக்கூடிய டேட்டா வச்சு எர்த்குவாக்ஸை லொக்கேட் அண்ட் கேரக்டரைஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் எர்த்தோட இன்டர்னல் ஸ்ட்ரக்சரை ஸ்டடி பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுது. இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye from GTV and thanks for watching.